தும்மல் பொறிமுறை. தும்மலானது ஒரு சுய கட்டுப்பாடில்லாத வெளிச்சுவாச பொறிமுறையாகும். இது மூக்கினூடாக சுவாச பாதையில் உள்ள பிற உடல்களை வெளியேற்றுவதற்கான பொறிமுறை ஆகும். மூக்கினை அடையும் துணிக்கைகள் மூக்கில் உள்ள நரம்பு முடிவிடங்களை தூண்டுகின்றன. இதனால் நரம்பு கணத்தாக்கம் 5வது மண்டையோட்டிற்குரிய நரம்பினால் மூளைய தண்டு பகுதியில் உள்ள தும்மல் மையத்தை சென்றடையும். இதனால் சடுதியான உச்சுவாசத்தை தொடர்ந்து குரல்வளை சுருங்குவதுடன் குரல்வளை மூடியினால் குரல்வளை மூடிக்கொள்ளப்படும். தொடர்ந்து மார்பு மற்றும் வயிற்றுப்புற தசைகளின் சுருக்கம் காரணமாக சுவாச பைகளில் உயர் அமுக்கம் நிலைநிறுத்தப்படும். அது உயர் அமுக்கம் அடையப்பட்ட பின்னர் குரல்வளை தளர்வடைந்து குரல்வளை மூடி திறந்து கொள்ளும். இதன்போது சுவாச பையில் உள்ள வலியானது உயர் வேகத்தில் மூக்கினூடாக வெளியேறும். இதன்போது வெளியேறும் வாயுவினால் பிரயோகிக்கப்படும் விசையால் மூக்கில் காணப்பட்ட பிற துணிக்கைகள் வெளியேற்றப்படும்.